இது ஒரு டே இன் மை கார்டன். இந்த broken ஹார்ட் பிளான்ட் வந்து நான் நர்சரியிலேருந்து வாங்கினதுலேருந்து இப்போ தான் ஒரு பெரிய பாட்க்கு இதை சேஞ்ச் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பெரண்டை இருந்துச்சு, அதை ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு வீட்டில் கொஞ்சம் ரைஸ் வாட்டர் இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு வந்து சில பிளான்ட்ஸ்க்கு மட்டும் டைல்யூட் பண்ணி ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு வீட்டில் ஒரு இன்டோர் பிளான்ட் இருந்துச்சு, இதையும் கொண்டு வந்து கொஞ்சம் வெயிலில் வைக்கலாம் அப்படி சொல்லிவிட்டு கொஞ்சம் இன்டைரக்டான சன்லைட் இருக்க மாதிரி பிளேஸில் வச்சுட்டேன் கார்டனில். அப்புறம் இந்த ஜாஸ்மின் ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் பூத்து இருந்துச்சு, இது வந்து அடுக்கு மாதிரி பறிச்சிட்டேன். அப்புறம் லுக் அட் தீஸ் கியூட்டீஸ், இது செமையாக இருக்குல்ல. இந்த பிளான்ட் இந்த சீசனுக்கு மட்டும்தான் பூக்கும். அப்புறம் கொஞ்சம் கம்போஸ்ட் பின்னில் பெருசாக வேஸ்ட் எதுவும் இல்லைன்றனால ட்ரை லீவ்ஸ் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த சில்லி பிளான்ட் தானாகவே வளர்ந்துருந்துச்சு. ஸோ இதுவும் ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் காய்ச்சிருந்துச்சு, இதுவும் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். ஹாப்பி கார்டனிங்.